Hello everyone, welcome to mathideathon with me Vasuki. Now we are moving to 11th question in exercise 1B. So now last question of this exercise. 11th question வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா for a trader the marked price of the refrigerator. So இங்கே given வந்து marked price கொடுத்துருக்காங்க. GST வந்து 12% சொல்லியிருக்காங்க. Gagan a consumer a customer for a refrigerator asked the trader to reduce the price of the refrigerator. இப்போ ககன்ற ஒரு கஸ்டமர் என்ன சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு வந்து எம்ஆர்பிலேருந்து ஒரு கொஞ்சம் அமௌண்ட் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ரெடியூஸ்ட் அமௌண்ட் பண்ணி நம்ம எப்பயுமே ஒரு ஷாப் போனால் வந்து ரெடியூஸ் பண்ணி அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த ககனும் அந்த மாதிரி ப்ரைஸ் கேட்குறாங்க. ஸோ அவங்க ஒரு கண்டிஷனும் சொல்கிறாங்க, ரெடியூஸ் ப்ரைஸ் ப்ளஸ் ஜிஎஸ்டி வில் பி ஈக்குவல் டு மார்க்டு ப்ரைஸ். ஸோ வந்து எனக்கு வந்து ரெடியூஸ் பண்ணி ப்ளஸ் ஜிஎஸ்டியும் போட்டு கொடுங்க. ஸோ தட் அது வந்து 15,680 நான் கட்டிக்கிறேன். ஸோ ரெடியூஸ் பண்ணி ஜிஎஸ்டியும் இதுக்குள்ளேயே அடங்கிட்டோம் அப்படின்றது தான் அவங்க சொல்ல வராங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிவன் எழுதிக்கலாம். கிவன் வந்து அவங்க சொல்லியிருக்கிறது எம்ஆர்பி கொடுத்துருக்காங்க. எம்ஆர்பி வந்து 15,680. ஜிஎஸ்டி கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ்டி வந்து 12%. டு ஃபைன் வந்து ரெக்வயர்ட் ரிடக்ஷன். ஸோ எவ்வளோ ரெடியூஸ் பண்ணியிருக்க அமௌண்ட், த அமௌண்ட் ஆஃப் ரிடக்ஷன் தான் வந்து ஃபைண்ட் பண்ணணும். சொல்யூஷன் வந்து நம்ம என்ன எழுதலாம், லெட் த அமௌண்ட் ஆஃப் ரிடக்ஷன் வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஸோ லெட் த அமௌண்ட் ஆஃப் ரிடக்ஷன் பி எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் என்ன சொல்லணும், இங்கே அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த கண்டிஷனை அவங்க அதே மாதிரி நம்ம எழுதணும். ரெடியூஸ்டு ப்ரைஸ். ஸோ ரெடியூஸ்டு ப்ரைஸ் நம்ம கண்டுபிடிக்கணும். ரெடியூஸ்டு ப்ரைஸ்னால் எதுவும் இல்லை, எஸ்பி தான் நம்மளோட ரெடியூஸ்டு ப்ரைஸு. ரெடியூஸ்டு ப்ரைஸ்னால் என்ன வரும், அதாவது எஸ்பி தான் கேட்குறாங்க. எம்ஆர்பிலேருந்து கொஞ்சம் அமௌண்ட்டை லெஸ் பண்ணி கொடுங்க அப்படின்றது தான் வந்து எஸ்பி தான் நம்மளுக்கு சொல்கிறாங்க. ஸோ 15,680 மைனஸ் எக்ஸ். ஸோ இந்த அமௌண்ட் தான் செல் பண்ண போகிறீங்க. ஸோ ரெடியூஸ் ப்ரைஸ் ரெடியூஸ் ஆகிட்டு இப்போ ஒரு 1,000 ருபீஸ் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா வச்சுக்கோங்க. ஸோ 14,000. ஸோ டோட்டலாக வந்து நீங்கள் 14,000 செல் பண்ண போகிறீங்க. அதுதான் ரெடியூஸ் பண்ண அமௌண்ட்டு அப்படின்றது தான். ஸோ இங்கே 1,000ன்னு கொடுக்கல, அதுக்கு பதில் எக்ஸ்ன்னு நம்ம வச்சுக்கிறோம், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து அவங்க ரெடியூஸ்டு ப்ரைஸ் ப்ளஸ் ஜிஎஸ்டி. ஸோ அவங்க கொடுத்துருக்க கண்டிஷனை கிளியராக எழுதிக்கோங்க. அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெடியூஸ்ட் ப்ரைஸ் ப்ளஸ் ஜிஎஸ்டி ஈக்குவல் டு எம்ஆர்பி. ஸோ எம்ஆர்பி ரேட்டுக்கே நான் கொடுக்குறேன், பட் ரெடியூஸ் பண்ணி ப்ளஸ் ஜிஎஸ்டி அதில் சேர்த்துக்கோங்க அப்படின்றது தான் அவங்களோட கேல்குலேஷன். ஸோ ரெடியூஸ் ப்ரைஸ் வந்து நம்மளுக்கு எவ்வளோன்னு தெரியும், 15,680 மைனஸ் எக்ஸ்ன்றது ஒரு ரெடியூஸ்டு ப்ரைஸ் நம்மளுக்கு தெரியும். ப்ளஸ் இதுக்கான ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி வந்து எப்பயுமே செல்லிங் ப்ரைஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ ஜிஎஸ்டி வந்து 12%ன்றதுனால 12/100 இன்ட்டு ஜிஎஸ்டி வந்து எதை பேஸ் பண்ணி இருக்கும்னு சொன்னால் எஸ்பியை பேஸ் பண்ணி. ஸோ 15,680 மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு எம்ஆர்பி ரேட் நம்மளுக்கு எவ்வளோ தெரியும், 15,680. ஸோ இப்போ கேல்குலேஷன் பண்ணலாம். 680 மைனஸ் எக்ஸ். ஸோ இதை வந்து நான் எப்படி ஈஸியாக எழுதிக்கிறேன்னா 0.12ன்னு எழுதிட்டு ப்ராக்கெட் போட்டுக்கிறேன். 2 0 இருந்தால் 2 டெசிமல் பாயிண்ட்டு நான் ஃபஸ்ட்டே சொல்லி வச்சுருந்தது தான், அதை தான் நான் இங்கே பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு 15,680 மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு 15,680. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த 12 வந்து உள்ளே வந்து டிஸ்ட்ரிபியூட்டிவ் ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி உள்ளே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து 15,680 மைனஸ் எக்ஸ், இது வந்து கேல்குலேஷனுக்கு இங்கே வச்சுக்கிறேன். 15,680 இன்ட்டு 12. ஸோ 12 பண்ணனா எனக்கு வந்து 0 6 16 12 13 10 11 2 3. இது வந்து 15,680. ஸோ 0 6 11 8 8 1 ப்ளஸ் இது ரெண்டும் நான் மல்டிப்ளை பண்ணால் 188,160ன்னு வருது. ஸோ எனக்கு டோட்டலாக இப்போ எவ்வளோ டெசிமல்ஸ் இருக்குது, 2 டெசிமல் பிளேசஸ். ஸோ எனக்கு ஆன்சர்லேயும் 2 டெசிமல் பிளேசஸ் இருக்கணும்.
ஸோ 2 decimal places தள்ளி பாயிண்ட் இருக்கணும். ஸோ மைனஸ் இப்போது இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும்னு சொன்னால டிஸ்ட்ரிபியூட்டிவ் ப்ராப்பர்ட்டி இந்த 0.112 வந்து இதுக்கு மட்டும் காமன் இல்லை, இதுக்கும் தான் காமன். ஸோ 0.12 எக்ஸ் ஈக்குவல் டு 15680. ஸோ இப்போ நம்பர்ஸ் எல்லாம் ஒரு சைடு எடுத்துக்கோங்க, வேரியபிள்ஸ் எல்லாம் ஒரு சைடு எடுத்துக்கோங்க. இதில் எது வேரியபிள்? எக்ஸு தான் வேரியபிள், நம்பர்ஸ் எல்லாம் ஒரு சைடு எடுத்துக்கோங்க. ஸோ மைனஸ் எக்ஸ் மைனஸ் 0.12x, மற்ற நம்பர்ஸ் எல்லாம் அந்த சைடு எடுத்தோன்னா 15680 ஆல்ரெடி இருக்குது. ஸோ இந்த 1560 இந்த சைடு வந்துச்சுன்னா 15680 இந்த சைடு வந்துச்சுன்னா மைனஸில் வரும். நெக்ஸ்ட்டு ப்ளஸ் 1881 வந்து இந்த சைடு வந்துச்சுன்னா சப்ராக்ஷனில் வரும். இப்போ வந்து ப்ளஸ்ஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடும். இப்போ இங்கே வந்து என்ன நம்பர் ஹைட் ஆகிருக்குன்னா 1 வந்து ஹைட் ஆகிருக்கும். ஸோ இப்போ வந்து -1x மைனஸ் 0.-1. இப்போ பாயிண்ட் இல்லைன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், 0 வச்சுக்கோம், 0.0ன்னு கன்சிடர் பண்ணிக்கணும். -1.0. நெக்ஸ்ட் என்னது -0.12 மேலே வந்து 0 போட்டுக்கோங்க. இப்போ வந்து நார்மலாக கேல்குலேஷன் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கிளியராக இருக்கணும். கேல்குலேஷன் வந்து மைனஸ் மைனஸ் வந்து ப்ளஸ்ஸு, ஸோ ஆட் தான் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க, பெரிய நம்பர் சிம்பிள் போட்டுக்கோங்க மைனஸ். ஸோ மைனஸ் 1.12x ஈக்குவல் டு மைனஸ் 1881.6. ஸோ மைனஸ் மைனஸ் ரெண்டு பக்கமும் இருக்கிறதால கேன்சல் பண்ணிவிட்டு எக்ஸ் ஈக்குவல் டு 1881.6 டிவைடட் பை 1.12. ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்தால் எப்படி ஈஸியாக கேல்குலேட் பண்ணலான்னா, ஜஸ்ட் பாயிண்ட்டை ரிமூவ் பண்ணுங்கள். இதுக்கு எது ரெண்டுத்துலேயும் எது நிறைய டெசிமல்ஸ் இருக்குதுன்னு பார்த்தோன்னா, கீழே டினாமினேட்டரில் தான் வந்து நிறைய டெசிமல், லைக் 2 டெசிமல்ஸ் இருக்குது. நியூமரேட்டரில் ஒரே ஒரு டெசிமல் தான் இருக்குது. ஸோ எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணணும்னா, எது நிறைய டெசிமல் இருக்கோ அந்த நம்பரை தான் கன்சிடர் பண்ணி மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 2 டெசிமல் இருந்தால் 100, ஒரு டெசிமல் இருந்தால் 10. ஸோ இதில் ஹையஸ்ட், இது ரெண்டுத்துலையும் நியூமரேட்டர்லையும் டினாமினேட்டர்லையும் எது ஹையஸ்ட்டுன்னு பாருங்கள். 100 தான், 2 டெசிமல் தான் ஹையஸ்ட். ஸோ 100ஆல் தான் மேலேயும் கீழேயும் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு, இப்போ வந்து பாயிண்ட் வந்து கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு டெசிமல் இருந்து ஒரு 0 அப்படியே கேன்சல் ஆகிடும், இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா 0 இருக்கும். ஸோ 18816 ஸோ ஒரு டெசிமல் பிளேஸ்க்கு ஒரு 0 கேன்சல் ஆகிடும், இன்னும் ஒரு 0 எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால இங்கே 0 போடணும். இங்கே 2 டெசிமலும் இங்கே 2 0வும் கேன்சல் ஆகிட்டு டெசிமல் பாயிண்ட் போயிடும். கிளியராக இருக்கா? நெக்ஸ்ட்டு வந்து இதை டிவைட் பண்ணிக்கலாம். ஸோ இதோட கேல்குலேஷன் பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்துக்கலாம். ஸோ 112 1886160. ஸோ இது 1 டைம் 112, இது வந்து 6 7, இது வந்து 1. ஸோ 112 into 7 போட்டு பார்க்கலாம். லைக் 14 8, இது வந்து 7. ஸோ இதை விட பெருசாக வருது. ஸோ 6 டைம்ஸ் தான் எடுக்கணும். இன்ட்டு 6 பண்ணோன்னா 12 7 6. ஸோ 6 times 672 வருது. லைக் 11 and 5 15 6 15னா 8, இங்கே வந்து 11னா 9 and then 6 வந்து 112 into 8 times வந்து பார்க்கலாம். 16 9 8 896 அப்படியே வருது. ஸோ 8 times 896. ஸோ அதுக்குள்ளே 0 வந்துடுது. லாஸ்ட்டாக எனக்கு ஒரு 0 எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால அப்படியே எழுதிக்கலாம். ஸோ என்னோடய ஆன்சர் வந்து 1680 rupees தான் வந்து என்னோடய ஆன்சர். ஸோ நம்ம ஃபஸ்ட்டே வந்து எக்ஸை வந்து அதுதானே எடுத்திருக்கோம். ஸோ என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா அமௌண்ட் ஆஃப் ரிடக்ஷன். நம்ம அமௌண்ட் ஆஃப் ரிடக்ஷன் வந்து தான் எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். ஸோ அமௌண்ட் ஆஃப் ரிடக்ஷன் தான் ஃபைண்ட் அவுட்டும் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து எக்ஸோட வேல்யூ தான் கேட்டிருக்காங்க. ஸோ அமௌண்ட் ஆஃப் ரிடக்ஷன் வந்து எவ்வளோ ரெடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னா 1680 ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. எஸ், தேங்க்யூ எவ்ரி ஒன்.